டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் 575DI சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி 45 ஹெச்பி வருங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. TN 29 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் 3 ஓனர். மாடல் 2010 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2010 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். வண்டியுடைய ஸ்டேரிங்கில் சாதா ஸ்டேரிங் வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வரும். பம்பில் மைக்கோ பம்பு வருங்க. 3500 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் மற்றும் எப்சி கரண்ட்டில் தான் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க. பூஸ்ட் டைப் ஸ்ப்ரிங் கலப்பைங்க. இந்த கலப்பையும் கொடுத்துறாங்க. 1.25 இன்ச் ஆம் கலப்பைங்க. மற்றும் ஒரு 2024 மாடல் 36 கத்தி சத்திமானுடைய புதிய ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பைங்க. மற்றும் ஹெவி டைப் ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. இந்த மஹேந்திரா 575DI சர்பஞ்ச் மாடல் வண்டி, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 5,45,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,45,000 ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தேவைப்பட்டதுன்னா 2,85,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,85,000 ரூபாய் டிராக்டருக்கு மட்டும் கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையங்கிற ஊரில் இருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.